ஹலோ எவ்ரிவன். இந்த நம்பிக்கையின் சத்தத்துக்கு உங்களை ஒரு விசை இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வரவேற்கிறேன். ஒருவேளை நம்மளுக்கு ஒரு பணக்கார ஃப்ரெண்ட் இருக்காங்க. ரொம்ப வசதியான ஃப்ரெண்டு. நெறைய பணம் வச்சிருக்காங்க. அவங்களால நெனச்சா என்ன வேணாலும் நமக்கு செய்ய முடியும். அந்த மாரி ஒருவேளை நம்மளுக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. ஒரு இமேஜினேஷன் பண்ணிக்கோங்களேன். ஒருவேளை நெறைய பேருக்கு உண்மையா கூட இருக்கலாம். பட் நான் இமேஜின் பண்ணிக்கிறேன். அந்த மாரி எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்காங்க. நான் என்ன கேட்டாலும் அவர் எனக்கு பண்ணுவாரு. நான் என்ன கேட்டாலும் அவரால எனக்கு வாங்கி தர முடியும். அவர்ட்ட அவ்ளோ காசு இருக்கு. அப்பேற்பட்ட ஃப்ரெண்ட் உங்கள பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறாரு. இந்த காரியத்த பண்ண என்னால முடியுமா? அப்படின்னு அவர் உங்கள கிட்ட கேட்கிறாரு. நம்ம அதுக்கு பதில் என்ன சொல்லுவோம்? "அப்பா, உன்னால முடியாதது என்ன இருக்கு? உன்கிட்ட இவ்ளோ காசு இருக்கு. உன்கிட்ட இவ்ளோ சொத்து இருக்கு. நீ நெனச்சா என்ன வேணாலும் பண்ணலாமே." அப்படின்னு நம்ம பதில் சொல்லுவோம். ஆனா அது உண்மை இல்லங்க. ஆமா, ஒருவேளை அவங்க நெனச்சா நம்மளுக்கு டெம்பரவரி ஹாப்பினஸ் தரலாம். ஒரு ஒரு தற்காலிகமான சந்தோஷம் தரலாம். அந்த நாளைக்கு ஒரு சந்தோஷம் குடுக்கலாம். அந்த மாரி வேணா பண்ணலாம். ஆனா, அவங்களால நம்மளுக்கு ஒரு பெர்மனன்ட் ஹாப்பினஸ் தர முடியாது. ஒரு நித்திய சந்தோஷம் அவங்களால நம்மளுக்கு தர முடியாது. நம்மளுக்கு ஒரு நித்திய சமாதானம் அவங்களால நம்மளுக்கு தர முடியாது. ஒரு நித்திய மகிழ்ச்சி அவங்களால நம்மளுக்கு தர முடியாது. ஒரு ஒரு பெலன் அவங்களால நம்மளுக்கு தர முடியாது. ஒருவேளை நம்மளுக்கு ஒரு பாரமா இருக்கா? அவங்களால நம்மளுக்கு தர முடியாது. ஒருவேளை அவங்க நம்மளுக்கு எல்லாம் செய்யலாம். பொருளா வாங்கி தரலாம். காசு குடுக்கலாம். நெறைய செய்யலாம். பட் இந்த காரியங்கள் எல்லாம் அவங்களால செய்ய முடியாது. ஆனா இன்னைக்கு இயேசு சுவாமி உங்கள பார்த்து கேட்கிறாரு. மத்தேயு 9ஆம் அதிகாரம் 28ஆம் வசனம். இது என்னால செய்ய முடியும் என்று நீ விசுவாசிக்கிறாயா? அந்த வசனத்துல இது ஒரு சின்ன பகுதி. Do you believe that I'm able to do this? இந்த காரியத்தை என்னால செய்ய முடியும்னு நீ விசுவாசிக்கிறியா? என்ன காரியம்ன்ட்டு உங்க மனசுல ஒருவேளை அந்த கேள்வி இருக்கா? சமாதானம், சந்தோஷம், உங்க வாழ்க்கையில, உங்க குடும்பத்துல ஒரு சுகம். இந்த காரியங்கள இயேசு சுவாமியால செய்ய முடியும் நீங்க விசுவாசிக்கிறீங்க. ஆமாங்க. வேதம் சொல்லுது, விசுவாசிக்கிறவங்க தேவனுடைய மகிமையை காண்பார்கள். நம்ம விசுவாசிச்சா அவரோட மகிமையை காண்போம். இன்னொரு வசனம் பைபிள்ல ரொம்ப அழகா இருக்கு. கிரியை இல்லாத விசுவாசம் செத்ததுக்கு சமானம். கிரியை இல்லாத விசுவாசம். நமக்கு விசுவாசம் இருக்கு. அந்த விசுவாசத்தை நம்ம கிரியையில காட்டணும். கிரியையில எப்படி காட்டுறது? நம்ம ஜெபம் பண்ணலாம். நம்ம இயேசு கிட்ட நம்ம பேசலாம். அதுதான் நம்ம கிட்ட இருக்க கிரியை. அதுதான் நம்ம கிரியை செய்ய முடியும். ஒருவேளை நீங்க கிறிஸ்டியனா இல்லாம இருக்கலாம். உங்களுக்கு எப்படி ஜெபம் பண்றதுன்னு தெரியாம இருக்கலாம். நான் இன்னைக்கு உங்களை உற்சாகப்படுத்த விரும்புகிறேன். ஜெபம் பண்றது ஒரு டேலண்ட் இல்லைங்க. நம்ம இப்படிதான் பண்ணணும். அது ஒரு ரிச்சுவல் மாதிரி இல்ல. ஜெபம் பண்றது நம்ம அப்பா கூட பேசுற மாதிரி. நம்ம எப்படி நம்ம குடும்பத்துல நம்ம அப்பா கிட்ட பேசுவோம். அப்பா எனக்கு இது வேணும், எனக்கு அது வேணும்னு நம்ம பேசுவோம் இல்ல. அதே மாதிரிதான் நம்ம ஏசப்பா கிட்ட பேச போறோம். ஜெபம்ன்றது ரொம்ப சிம்பிள். ஏசப்பா, என் வாழ்க்கையில இது குறைவா இருக்கு. எனக்கு இது நிறைவேற்றித்தாங்க. என்ன குறைவா இருக்கு? அதை அவர்கிட்ட பேசுங்க. அதை அவர்கிட்ட சொல்லுங்க. அதை அவர்கிட்ட கன்வே பண்ணுங்க. உங்க ஜெபத்தையும் இயேசு சுவாமி கேட்பார். நம்ம ஜெபிப்போமா? நல்ல தகப்பனே, இந்த நல்ல நாளுக்காக உங்க நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்ப நல்ல வசனத்துக்காக உங்க நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. என்னால இதை செய்ய முடியுமா அப்படின்னு நீங்க ஒரு கேள்வி கேட்கறீங்க ஆண்டவரே. எங்களுக்கு தெரியும் உம்மால அதை செய்ய முடியும். உங்களால அதை செய்ய முடியும். எங்க வாழ்க்கையில என்ன குறைவா இருக்கோ அதெல்லாம் நிறைவாக்குங்க. அப்பா, இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கவங்க வாழ்க்கையில அவங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்க செய்யுங்க. உங்களை நோக்கி கூப்பிடும் போது தகப்பனே அதை நீங்க செய்யுங்க ஆண்டவரே. நீங்க அப்படியே செய்ய போறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தால ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமென். ஆமென். இந்த நல்ல நாளிலும் நான் உங்களை சந்திச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம். மீண்டும் ஒரு உற்சாகப்பட்டது ஒரு வீடியோவோட நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன். Until then, bye from Sam. ஒருவேளை உங்களுக்கு ப்ரேயர் ரிக்வெஸ்ட் ஏதாவது இருந்துச்சுன்னா இந்த வீடியோட முடிவில் உங்களுக்கு ஒரு ஜிமெயில் அட்ரஸ் கொடுக்கப்படும். அந்த ஜிமெயில் அட்ரஸ்க்கு நீங்கள் வந்து உங்களோட ப்ரேயர் ரிக்வெஸ்ட்டை சென்ட் பண்ணலாம். நான் உங்களுக்கு அதை ஜெபிப்பேன். ஒருவேளை நீங்கள் இன்னும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது உங்களுக்கு வீடியோஸ் ஈஸியாக ஆக்சசபிளாக இருக்கும். தேங்க்யூ வெரி மச். காட் பிளஸ் யூ. காட் பி வித் யூ.